ஹலோ கைஸ், இது சைரஸ் சைடெக் மீடியாவிலேருந்து. இப்போ நமக்கு ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த MIUI 12ஓட அப்டேட் வந்து போக்கோ X2 மொபைலுக்கு வந்துடுச்சு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஒரு 5 o'clock டைமில் எனக்கு வந்து இந்த அப்டேட் வந்து மேலே நோட்டிஃபிகேஷன் ஷேரில் வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதில் அப்டேட்ஸ் ஆர் அவைலபிள் அப்படின்னு வருது. ஸோ இதை எப்படி அப்டேட் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்டேட்டில் என்னெல்லாம் வருது அப்படிங்கிறத அதில் லிஸ்ட்டு காட்டுறாங்க. ஸோ அதோட ஹைலைட்ஸ் என்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் அனிமேஷன்ஸை வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வாசிச்சிங்கன்னா சிஸ்டம் அனிமேஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து சிஸ்டமோட விஷுவல்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளோட்டிங் விண்டோஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ மேலேருந்து ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு பாப்அப் விண்டோ மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ நமக்கு வந்து வாட்ஸ்அப்லாம் பாப்அப் விண்டோ இருக்குல்ல, அது மாதிரி வர்ற எல்லா நோட்டிஃபிகேஷனுக்கும் நம்ம வந்து அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று வந்து கண்ட்ரோல் சென்டர் அப்படின்னு ஒன்று வந்து iOSலேருந்து காப்பி பண்ணி இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு வந்து லெஃப்ட் கார்னர்லேருந்து ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ஷேடு வந்து கண்ட்ரோல் சென்டர் மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இன்னொன்று வந்து டார்க் மோடுன்னு ஒன்று வந்திருக்கு. இது வந்து MIUI 11லே இருக்குது. ஆனால் இப்போ வந்து டார்க் மோடை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆப்ஸ் வந்து இந்த டார்க் மோடு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சிஸ்டமோட ஆப்டிமைசேஷன் வந்து ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னா, ஃபுல் ஸ்க்ரீன் கெஸ்டர்ஸ் வந்து சில இது வந்து லாக் ஸ்க்ரீனில் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லாக் ஸ்க்ரீனில் இருக்க ஒரு சில ஃபியூச்சர்ஸை வந்து அவங்க வந்து செக் பண்ணி ஓகே பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேமராவில் புது டிஃப்ரெண்ட்டான ஒரு கேமரா மோடு வந்திருக்கு. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் இந்த வெதரோட அனிமேஷன்ஸை வந்து மாற்றிருக்காங்க. புதுசான அனிமேஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ செக்யூரிட்டியில் வந்து நிறையா லேட்டஸ்ட்டாக வர்ற வைரஸ் டெஃபினிஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ செக்யூரிட்டியில் லைட் மோடுன்னு ஒன்றும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நோட்ஸில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா அந்த கூகுள் நோட்ஸ், கீப் நோட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குல்ல, அந்த ஆப் சம்மந்தமான இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இந்த நோட்ஸ்லேயும் பார்க்குற மாதிரி ஒரு டிசைன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஃபீச்சர்ஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த MIUI 12 வந்த ஒரு அடிஷ்னல் நியூ ஃபியூச்சர்ஸாக இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து அப்டேட் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மேலே கேட்குற அந்த அப்டேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்டேட் வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ செக்யூரிட்டி செக்ஷனில் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு நார்மலாக நேச்சுரலான அனிமேஷன்ஸ் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க டிஃபைன் பண்ணி அதை எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறத பார்த்து அவங்க செக்யூரிட்டியில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று இந்த வீடியோ டூல் பாக்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. எப்போயுமே நம்ம வீடியோஸ் பார்க்குறப்ப லெஃப்ட்லேருந்தோ இல்லை ரைட்லேருந்தோ ஸ்வைப் பண்ணோன்னா நமக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பாக்ஸை வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக மாற்றிருக்காங்க, எப்படி நம்ம ஃபிங்கரால் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து நமக்கு டவுன்லோட் வந்து கீழே டவுன்லோட் பாரில் காமிச்சிட்ருக்கு. அது வந்து 85% டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப நேரம் எடுக்கலாம். நான் ஜியோவில் டவுன்லோட் பண்ணப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 15 minutesல இது வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாக இதோட டவுன்லோட் முடிஞ்சதுக்கப்புறம் கீழே வந்து ரீபூட் அப்படின்னு கேட்கும். ஸோ ரீபூட்டை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்டேட் வந்து இன்ஸ்டால் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். பண்ணதுக்கப்புறம் ஃபோனில் வந்து MIUI 12ஓட இன்ஸ்டாலேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நான் இப்போ இன்னொரு கேமராவில் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இன்ஸ்டால் ஆனோடனே ஃபோன் ஆன் ஆகிறப்ப இந்த போக்கோன்னு வந்துட்டு இந்த MIUI லோகோ வந்து ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபோன் ஹேங் ஆன மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலாக ஃபோன் ஹேங் ஆகலை. அது வந்து இன்ஸ்டால் தான் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அது அந்த டைமில் நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். ஸோ இப்போ வந்து அது MIUI அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்மளோட இன்ஸ்டால் பண்ண அப்டேட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து MIUI 12 வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து அந்த சூப்பர் வால்பேப்பர் அப்படின்னு MIUI 12ஓட ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் அந்த சூப்பர் வால்பேப்பர் அப்படிங்கிறது நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சூப்பர் வால்பேப்பரோட பேக்ரவுண்ட் பிக்சர் வந்துருச்சு. ஸோ அதை வந்து நம்மளே டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ இப்போ மேலேருந்து இந்த கண்ட்ரோல் சென்டர் வந்து ஸ்வைப் பண்ணலாம். ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. அந்த கிரிட்டோட அரேஞ்ச்மெண்ட்டில் சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி லெஃப்ட்லேருந்து ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஈஸியாக அது வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இதுதான் அந்த கண்ட்ரோல் சென்டரில் உள்ள சின்ன சேஞ்சு. மற்றபடி அதோட அந்த அனிமேஷன்ஸ் அந்த கீழே வந்துட்டு பாப்அப் ஆகுறது, ஸோ அதெல்லாம் வந்து அவங்க கொடுத்த ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்.
ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னா அந்த டபுள் டேப் டு லாக்கு, டபுள் டேப் டு ஓப்பன் அந்த செட்டிங்ஸ்லாம் எதுவும் மாற்றாமல் இருக்குது. ஃபேஸ் அன்லாக்கு அதே தான், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பேட்டர்ன் அன்லாக்கும் அதே தான். ஆப் அனிமேஷன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அந்த 120 ஹெர்ட்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கே தெரியும். ஆப் ஓப்பன் பண்ணுறது, ஸ்வைப் பண்ணுறது, அந்த சைடில் இருக்க அந்த பாப்பப் பட்டன்ஸ் வந்து ஸ்வைப் ஆகுறது, ஓவராலாக யூஐயோட ஸ்மூத்னஸ் அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் MIUI 12 நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் என்னென்னு கிளியராக தெரியும். ஸோ இப்போ செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு அதில் அந்த புதுசாக அனிமேஷன்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொன்னது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து அபவுட் ஃபோனுக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த புது அனிமேஷன்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா MIUI 12 அப்டேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வருது. ஸோ இதில் இருக்க அனிமேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ ஃபில்லாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு அனிமேஷனில் காட்டுது. ஸோ அதே மாதிரி கீழே வந்து பேட்ரி பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா புது வகையாக இந்த பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஒரு சின்ன ஸ்லைடர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இதில் வந்து ஒரு புது ஃபீச்சர் பேட்ரி பார்க்குற நேரத்தில் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரியோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அனிமேஷனில் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் மேலே ஸ்டோரேஜ் என்ன அனிமேஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஸ்டோரேஜ் வந்து இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் எது எவ்வளோ ஃபில்லாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுற மாதிரியான ஒரு புது அனிமேஷன் MIUI 12 எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது போக நீங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்னென்ன புது ஃபீச்சர்ஸ் வந்து இந்த MIUI 12 கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டோம். ஸோ இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போடுறேன். MIUI 12 என்னென்ன புது ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்திருக்கு, MIUI 11க்கும் MIUI 12க்கும் என்ன வித்தியாசம், UIயில் என்ன வித்தியாசம், நம்ம ப்ரௌஸ் பண்ணுற என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் வேறு ஒரு வீடியோவில் போகிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். தேங்க்யூ. சப்போர்ட் த சேனல், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் டு த வீடியோ. தேங்க்யூ.